வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம தமிழ் டெக் சொல்யூஷன் யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கிங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் பாரில் வரும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆசூஸ் ZenFone Max Pro M1 அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். பாக்ஸுக்கு மேலேயே வந்து அதோட குவிக் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3GB 32GB ரோம் மொபைல் இது இன்னும் இந்த மொபைல் வந்து ஃப்ளாஷில் தான் போயிட்டுருக்கு. சரி, பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். மேலேயே நம்மளுக்கு வந்து ஆசூஸ் ZenFone Max Pro M1 கொடுத்துருக்காங்க. ஃபோன் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஃபோன் வந்து நல்ல கலர்லாம் சூப்பராக இருக்குது. சரி, ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு அடுத்தது பார்ப்போம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ள சவுண்ட் அதிகமாக வரதுக்கு ஒரு கொடுத்துருக்காங்க ஒரு பாக்ஸு. அதில் வச்சா சவுண்டு வந்து அதிகமாக வருது. அப்புறம் வந்து 5.2 volt ஆம்பியர் கொண்ட வால்டாக் அடாப்டர் சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து டேட்டா கேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம பாக்ஸுக்குள்ளே வந்து வேறு என்ன இருக்குன்னா, நம்மளுக்கு வந்து யூசர் இதுக்காக வாரண்டி கார்டு, யூசர் மேனுவல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துருங்க. ஃபோனுடைய டீட்டெயிலாம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம் எதுனா, ஃபோன் கூட நம்மளுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க. கேஸ் வந்து செம்மையாக ஃபிட் ஆகுது. சரி, ஃபோனை வந்து பூட் பண்ணுவோம். ஃபோனுடைய லோகோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆசூஸ்னு வருது. ஃபாஸ்ட் சார்ஜர்லாம் சப்போர்ட் பண்ணாது, ஆனால் சார்ஜிங் ஸ்பீட் நல்லா தான் இருக்குது. ஃபோன் பூட் ஆகிறதுக்குள்ளே இதோடைய சில குவிக் ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், இது ரெட்மி நோட் ப்ரோக்கு ஈக்குவலாக இருக்குது. கேமராவோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கேமராவோட ஷட்டர் ஸ்பீடு வந்து ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுக்குதுன்னு. இது பிரைட்னஸில் நல்லாவே இருக்குது. ஃபோன் பார்க்கறதுக்கு வெயிலில் யூஸ் பண்ண நல்லா இருக்குது. அது எல்லாமே இதில் ஆட்டோ பிரைட்னஸ் சென்சர் நல்லா இருக்குது. இது ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே. இதில் வந்து கால் குவாலிட்டி அருமையாக இருக்குது. நல்லா தெளிவாக கேட்குது. மற்றவங்க பேசுறது நம்மளுக்கு துல்லியமாக கேட்குது. இதில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் இருக்குது. ஆஃப்டர் அப்டேட்டுக்கு அப்புறமும் ஸ்லோவாக தான் இருக்குது. சில டைம்ஸ் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒர்க்கே ஆகலை. இப்போ பாருங்க, நான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வைக்கிறேன், லாக்கே எடுக்கலை. அதான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வந்து ரொம்ப லைட்டாக டஸ்ட்டாக இருந்தாலும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. தொடச்சிட்டு திரும்பி வைக்கிறேன், பாருங்கள் எடுக்குது. ஆனால் வந்து எம்ஐ பார்த்தாலும் இது வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் இல்லை. அப்டேட் எவ்வளோ வந்தாலும் ஸ்லோவாக தான் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு எதனா ஒரு அப்டேட் வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஆப்பில் ஓப்பன் பண்ணுறேன், அதெல்லாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். கேலரி ஓப்பன் பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாக இருக்குது. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன், அதுவும் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. இதில் வந்து ஸ்னாப்ட்ராகன் 636 ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்கனால வந்து நம்மளுக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டேன், அதுவும் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. அதெல்லாம் வேறு இதில் டியூயல் வோல்டி சப்போர்ட் இருக்குது. அது வந்து இதில் ஒரு பிக் அட்வான்டேஜ். அடுத்த ஆப் ஓப்பன் பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாக இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸ்னாப்ட்ராகன் 636 பொறுத்த வரைக்கும் வந்து ஆப்லாம் நல்லா ரன் பண்ணோம். இது வந்து ஒரு நல்ல ப்ராசஸர். கேமிங்லாம் வந்து இது செம்மையாக இருக்க பர்ஃபார்ம் பண்ணோம். இதே ப்ராசஸர் தான் ரெட்மி நோட் 5 ப்ரோவில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எப்படி, இது வந்து பேட்டரி வந்து அவ்வளோ இழுக்காது. ரேட்டில் வந்து இந்த ப்ராசஸர் கொடுக்குறது வந்து கொஞ்சம் பெரிய விஷயந்தான். இதில் கேமிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சில கேம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். டிஆர் டிரைவ் ஓப்பன் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆப்லாம் ஃபாஸ்ட்டாக தான் லோட் ஆகுது. அதை கேன்சல் கொடுத்துருங்க. கிராஃபிக்ஸ்லாம் வந்து அருமையாக இருக்குது. எங்கேயுமே வந்து ஸ்டெக் ஆகலை, எங்கேயுமே வந்து பிளாக் ஆகலை, எங்கேயுமே இதுவாகலை. எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. அதுமாரி வந்து ஹீட்டிங் இஷ்யூ கொஞ்சம் கூட கிடையாது. ஹீட்டிங் இஷ்யூ எப்போ இருக்குன்னா, மதிய டைமில் வெயில் அதிகமாக உங்கள் ரூம் இது டெம்பரேச்சரை பொறுத்து தான் ஹீட் ஆகுது மொபைலு. அடுத்த ஆப் எதனா ஓப்பன் பண்ணலாம். அடுத்து ஸ்னைப்பர் ஷூட்னு ஒரு கேம் ஷாப் வச்சுருக்கேன். அது அது வந்து அதிக கிராஃபிக்ஸ் கேமு. அது லோட் ஆகுது கொஞ்சம் லேட் ஆகும் தான். இதையே ஸ்னாப்ட்ராகன் 450 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் ஓப்பன் ஆகிறதுக்கே 2 நிமிஷம் கிட்ட எடுத்துக்கும்.
ஆனால் ஸ்னாப் ட்ராகன் 636 ஃபாஸ்ட்டாக லோட் பண்ணுது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் கேமிங்கில் எப்படி இருக்குன்னு. ப்ளே பண்ணுவோம். இப்போ ஜூம் பண்ணி அவரை சுடுவோம். சுட்டுதான் எப்படி கிராஃபிக்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்க. அங்கே பாருங்க கிராஃபிக்ஸ் அப்படி இருக்கு துல்லியமா. இப்போ அவர்கிட்ட இருந்து எப்படி இதுவும் ஆகும் பாருங்க. ஸ்னாப் ட்ராகன் 636 நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது இங்க. இப்போ ஆப்லாம் எப்படி மெமரியில் வச்சுன்னு பார்க்கலாம். பாருங்க மெமரியில் நல்லாவே வச்சிருக்கு. நம்மளுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெக் இல்லாமல் டப்பு டப்புன்னு எடுத்து விடுது. இதில் என்ன ஒரு இதுனா இன்ஸ்டாகிராம்லாம் ப்ராப்பராக பேக் வரணும். அப்போ தான் வந்து ஆப்லாம் பேக்ரவுண்ட் ஆப்லாம் பேட்டரி லைன்லாம் ப்ராப்ளமே இருக்காது. இது வந்து நல்ல ப்ராசஸர் தான், நல்ல ஃபோன் தான். ப்ராசஸிங் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுமாரி வந்து ஸ்டாக் ஆண்ட்ராய்டில் ரன் ஆகிறதுனால உங்களுக்கு அடிக்கடிக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ ஃபோன் வாங்கினீங்களா கூட உங்களுக்கு ஒரு அப்டேட் இருக்கும். அந்த அப்டேட்டில் ஃபிங்கர் பிரிண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருன்னு போட்டாங்க. ஆனால் ஃபிங்கர் பிரிண்ட் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இல்லை. நெட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். அது பாருங்க ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. இதில் வந்து 2 ஜியோ சிம்மே யூஸ் பண்ணிக்கலாம். அட் அ டைமில் 2 ஜியோ சிம்லையும் கால் பண்ணலாம். இந்த மொபைலில் ஃபேஸ் அன்லாக் ஃபீச்சர் இருக்குது. ஃபேஸ் அன்லாக் கூட ஃபாஸ்ட்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள். ஃபிங்கர் பிரிண்ட்டை காட்டிலும் ஃபேஸ் அன்லாக்கே ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஃபேஸ் அன்லாக் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா நல்ல வெளிச்சத்தில் எடுத்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்குது. இருட்டில் எடுத்திங்கன்னா ஃபுல் பிரைட்னஸோட இருந்தால் தான் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ஆசஸ் ZenFone Max Pro M1ல என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃபேஸ் அன்லாக் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. இது 3GB 30GB ரோம் மொபைல். அப்டேட் பண்ணி தான் வச்சுருக்கோம். கரண்ட் வெர்ஷனில் தான் இருக்குது. Zen UI தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் 30GB ரோம் மொபைல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து 25GB ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் 20GB உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ரேம்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ரேம்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இதில் வந்து பப்ஜிலாம் விளையாடுறப்ப ஹை குவாலிட்டி கிராஃபிக்ஸ் கேமே இருந்தது. ஆண்ட்ராய்டு ஓடியில் ரன் ஆகுது. சீக்கிரமாக இது வந்து ஆண்ட்ராய்டு பி அப்டேட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸ்டாக் ஆண்ட்ராய்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு அப்டேட் இது கூகுள் ஆப்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுது. சவுண்டு வந்து அதிகமாகவே கேட்குது. நம்ம தமிழ் டெக் சொல்யூஷன் யூடியூப் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். Yeah, you already know. We roll.